ஊருக்கு போயிட்டு சரவணா ஸ்டோர்ஸ் போய் ஷாப்பிங் பண்ணலன்னா எப்படி? நமக்கு பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் போனோம்னா கண்டிப்பாக ஒரு நாளாவது தேவைப்படும். நம்ம வந்து வேணாம் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஜஸ்ட் நம்ம ஸ்நாக்ஸ் செக்ஷனுக்கு மட்டும் போகலாம், மளிகை சாமான் மட்டும் வாங்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா பட்டர் பிஸ்கெட்டு, ராகி பிஸ்கெட்டு, நிலா பிஸ்கெட்டு, இலந்த வடை, பொரி உருண்டை, பெப்பர்மின்ட் மிட்டாயி, கமர்கட்டு இதெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி நம்ம வாங்கி அட்லீஸ்ட் நம்ம இங்கே சாப்பிட்றோமோ இல்லையோ நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகணும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த ஊரில் இருக்கும்போது நமக்கு கிடைக்கும், ஆனால் நம்ம அங்கே கோயத்துக்கு போயிட்டா நமக்கு இதெல்லாம் கிடைக்காது. அதனால தேன் மிட்டாயி, பொரி உருண்டை, நிறைய பட்டர் பிஸ்கெட்டு, பால்கோவாலேயே வந்து வெள்ளை கலர் பால்கோவா, ப்ரௌன் கலர் பால்கோவா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன வயசு மெமரிஸ் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு என்ன ஸ்நாக் வந்து ரொம்ப பிடிக்கும்? மஸ்கோ தல்வாலாம் பயங்கரமாக இருந்தது. ஊருக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த நாளுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த ஸ்நாக்ஸ் இதில் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். See you, bye bye.